Hello viewers, welcome to our channel Prem Audios Neyveli. இப்போ நம்ம ஒரு ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆம்போடைய பட்ஜெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 வருது. இந்த ஆம்பில் யூஸ் பண்ணியிருக்கிற ஐசிஸ் வந்து மகாராஜா டிரான்சிஸ்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஆம்போடைய இன்டீரியரில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் நம்ம ஆம்போடைய இன்டீரியர். டிரான்ஸ்ஃபார்மர் வைஸ் பார்த்தீங்கன்னா 28 வோல்ட் 5 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கோம். கெப்பாசிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 66 வோல்ட்டு 6800 எம்எஃப்டியில் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். பேஸ்டபிளுக்காக அல்ட்ரா டிஜிட்டல் பிராண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பேஸ்டபிள் போர்டில் வந்து நமக்கு மிட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வருது. ஐசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா மகாராஜா 4 டிரான்சிஸ்டர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட அவுட்புட் வாட்ஸ் வந்து நமக்கு 2 10 இன்ச் லோட் பண்ணி கேட்குற அளவுக்கு நமக்கு திருப்தியான அளவாக இருக்கும். இந்த கைண்ட் ஆஃப் ஆம்ப்ளிஃபையர் பார்த்தீங்கன்னா நம்ம 3000 ரூபாய்க்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த டைப்பில் ஆம்ப்ளிஃபையர் தேவைப்படுற நண்பர்கள் என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் எந்த மாதிரியான ஆம்ப்ளிஃபையர்ஸ் தேவைப்பட்டாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் ஒரு பெஸ்ட்டான ஆம்ப்ளிஃபையர் கண்டிப்பாக பண்ணி தருவேன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.